This mother's grief strikes a chord with the audience. They sympathize with her pain and anger. For the people here in Rotary Nagar, a village on the coast of Tamil Nadu, the play is too close to home to be just fiction. This play, Pudhiya Alaigal, or The New Waves, has been carefully scripted from the many stories retold by survivors of the tsunami and put together by Nalamdana's troupe of talented actors. Nalamdana's focus is behavior change communication. They have been using popular filmy-style street theater to spread preventive health messages for over 10 years. They are known across Tamil Nadu for crafting entertaining and socially relevant plays for varying audiences in city slums, villages, hospitals, daycare centers, and anywhere else where the need is apparent. அதில் தீர அடிப்பட்டது வந்து ஒரு ரெண்டு லைன் அதாவது ஒன்பது ஒன்பது ஒரு பதினெட்டு வீடு. Like Nalamdana's other plays on HIV/AIDS or maternal and child health, Pudhiya Alaigal evolves from the actors' interaction with the people they're performing for. They spend time getting to know the communities affected by the tsunami and identifying the issues that need to be addressed. After the 26th of December, when we had the tsunami, a lot of people were doing very good work. But nobody was addressing the fears and misconceptions of the communities. So we were wondering how we can help. And there were so many offers from our friends and volunteers who had worked with us. They wanted to give us the money and they wanted us to do something. We are not a relief agency. But when I talked about this with Jeeva, he said, you know, we can reach out in our own way. We can create a play and we can address a lot of crucial information that needs to be reached to them. So we thought about it and brainstormed for nearly a month, and then we decided, okay, we'll call our project Nambikai, which means hope in Tamil. சுனாமியோட பாதிப்பு ஏற்பட்ட உடனே உடனே போய் ஒரு ரெண்டு மூணு கம்யூனிட்டி போய் விசிட் பண்ணலாம்னு நினச்சோம். அப்போ வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, சுனாமின்னா என்ன அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் வந்துட்டு அவ்வளோ தூரத்துக்கு அவங்களுக்கு கரெக்டாக தெரியல. ஏதோ ஏதோ சொன்னாங்க, அது எல்லாமே அது ஏதோ ஒரு தெய்வ குத்தம் இந்த மாதிரி வந்துருச்சு, கடலம்மா வந்து எங்களை வந்து இப்படி ஆக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு. அதில் இருக்கக்கூடிய ரியல் ஃபேக்ட் என்னங்கிறது, அந்த சுனாமியோட சயின்டிஃபிக் என்ன விஷயங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ தெரியல. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தோணுச்சு இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு கதை பண்ண ஆரம்பித்தோம். அந்த கதையை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு சின்ன சின்ன கதையாக பண்ணி அதை எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒரு தொடர்பு படுத்துகிற மாதிரி அந்த ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்துட்டு லிங்க் பண்ணோம். சமூகத்தின் மீதும் சமூக மக்களின் நலன் மீதும் அக்கறை கொண்ட இவள்தான் இந்த கதையின் கதாநாயகி நந்தினி. Wanting the play to reach out to a wide audience, the actors decided that both men and women should be given positive roles. In fact, Nalamdana prides itself on being gender sensitive. So, the lead role of the selfless hero is played alternately by Shobha and another male member of the cast, Sampath. முக்கியமாக ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா வந்து பெண்கள் தான். ஏன்னா பெண்கள் வந்து அவங்களுடைய ஆடை வந்து கொஞ்சம் சேலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டினால் வந்து அதனால தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. போட முடியாமல் சில பெண்கள் அப்படியே இறந்துட்டது உண்டு. சில பெண்களுக்கெல்லாம் வந்து உடம்புல எந்த துணியுமே இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு வேவ் வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. அடிச்சுட்டு போனோடனே பெண்கள்லாம் வந்து உயிரோடு இருக்காங்க, பட் உடம்புல எந்த துணியும் இல்லை. இதனால் அவங்களால வெளியில் வர முடியாமல் ஏதோ மானத்தை காப்பாற்றணும் அப்படின்றக்காகவே வந்து எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துல அப்படியே இருந்தாங்க. மறுபடியும் ரெண்டாவது அதே மாதிரி ஒரு பெரிய அளவு வந்து டோட்டலாக அவங்க இருந்த இடம் இல்லாமல் அப்படியே உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த மாதிரியான நல்ல சென்சிட்டிவான விஷயங்களை வந்து தான் எங்கள் நாடகத்தில் வந்து செம்மல் சொல்லி வரக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்காரு.
Accompanying the lead character is Ji Boomba, a genie who appears from an exotic conch shell that is washed ashore by the tsunami waves. குழந்தைகள் அட்ராக்ட் பண்ணுறக்காக ரெடி பண்ண ஸ்கிரிப்டில் ஜீவம்பா கேரக்டர் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஜீவம்பா கேரக்டர் ஒரு இமேஜினரி, அதாவது திடீர்னு வர்ற மாதிரி குழந்தைய கண்ணுக்கு மட்டும் தெரியும், மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ட்ராமாவில் ஒரு சின்ன பிளே இருக்கும். அதனால் குழந்தை எல்லாமே ரொம்ப ஈகராக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாட்ச் பண்ணுவாங்க. அந்த ஜீவம்பா சொல்லும் போது அது என்ன சொல்லுது அப்படின்னு ரொம்ப கவனிக்கிறாங்க. சுனாமிக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து கான்சன்ட்ரேஷன், அந்த படிப்பில் வந்து கவனம் இல்லாமல் சரியாக தூங்கலை அந்த குழந்தைங்க. இந்த ட்ராமாவில் அந்த சுனாமியை பற்றி உண்மையான விஷயங்கள், அது எப்படி நடந்தது, உண்மையாக என்ன நடந்தது, புரளிகளை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உண்மையிலே குழந்தைகள் அதை வந்து கரெக்டாக எடுத்திருக்காங்க. பின்னாடி போய் அதே இடங்களில் மறுபடியும் ட்ராமா பண்ணும்போது சொல்லியிருக்காங்க, குழந்தைங்க மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, அந்த பயங்கள்லாம் குறைஞ்சா சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நிலநடுக்கம் ஏற்பட்டால் என்னவாகும்? வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துடும். இதே போன்ற நடுக்கம் நீருக்கடியில் ஏற்பட்டால் நீர் நடுக்கம். நீர் நடுக்கம் கரெக்டாக சொல்லுமா? நீர் நடுக்கம் என்னது? நீர் நடுக்கமா? புதிய பொருளாக இருக்கிறதே. சரி, அப்படியே வைத்துக் கொள்வோம். எப்படி நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது நிலத்தின் மேலுள்ள பொருள்கள் அனைத்தும் சேதமடைந்து விடுகிறதோ, அதை போல நீருக்கடியிலே ஆழ்கடலுக்கு அடியிலே நடுக்கம் ஏற்படும் பொழுது என்ன ஆகிறது? ஆழ்கடலில் பெரிய அலைகள் உருவாகின. அந்த அலைகள் வேகமாக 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 கரையை தொட வந்து கரையை தொடும் பொழுது மேலே எழுந்து கீழே விழுகிறது. அப்படி எழுந்து விழும் பேரலையைத்தான் ஆழி பேரலை, சுனாமி என்று கூறுகிறோம். இப்பொழுது புரிந்ததா? அதெல்லாம் புரியுது ஜீபம்பா. இதுல ஒண்ணுதான் புரியல. எனக்கு உறுதியா நிக்கிறவரு என்னோட நண்பர், அவர் பேரு ஜீபம்பா. அவரை நீங்க கண்டிப்பா பாக்கணும். ஜீபம்பா நீங்க பாக்கணுமா? அவர ஜீபம்பா. Jeeva is working with the actors to make minor changes to the play, influenced by feedback from the audience as well as specific requests from the NGOs on the field. Conversations with the community give the group a chance to anticipate how their audience might respond to the play. The play is constantly evolving. In fact, the script has changed 3 times in 4 months to adapt to local setting. கதையை பண்ணி நிறைய இடங்களில் போய் நாங்கள் நாடகம் போடும்போது நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, சில இடங்களில் வந்துட்டு நிறைய அஃபெக்டட் ஏரியாவில் போய் ரொம்ப நாங்கள் சுனாமி எப்படி பாதிச்சதுன்னு சொல்லி ரொம்ப சீரியஸாக பண்ண முடியல. ஏன்னா பண்ணால் அவங்களுக்கு திருப்பி வந்து அதை ரிமைன் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினச்சி அவங்களுக்கு பூரா வந்து ஒரு ஹியூமராக ஒரு ஃபன்னாக நிறைய அவங்க ரிலாக்ஸாக இருக்கணுங்கிற மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம் கதையை. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கே வந்து சுனாமியோட பாதிப்பை பற்றி நிறைய தெரியலையோ, லேசாக பட்ட இடங்களில் எப்படி வந்து பாதிப்பு இருந்தது அப்படிங்கிற மாதிரி அங்கே கொஞ்சம் சீரியஸாக சில விஷயங்களை வித்து ஹியூமரோடு சேர்த்து பண்ணோம். ஸோ வந்துட்டு இடத்துக்கு தகுந்தபடி அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி கதையை வந்து எழுதியிருக்கேன். என் புருஷனை இழந்து, என் பிள்ளைங்களை இழந்து, என் சொந்த மண்ணை எல்லாத்தையும் இழந்துட்டு நான் கண்ணாதையா நடுத்தருல நின்றுகிட்டு இருக்கேன். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஏன் உசுரோடு இருக்கேன் தெரியுமா? எனக்கு மிஞ்சி இருக்கிறது இந்த பிள்ளை ஒருத்தி தான். இவளுக்கு ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைய போதே, ஒரு சின்ன சந்தோஷம். Tonight's adaptation of the play tackles issues of alcoholism, dowry, and orphans that have come up post-tsunami. And in typical filmy style, each subplot is resolved happily as the heroine Nandini rushes to the rescue. Supported by Ji Boomba, she's quick to offer practical advice for real-life problems and strategies for coping with change in the event of another disaster. அவ சொந்தங்களை எழுந்திட்டு நிக்கிறா. இந்த நேரத்துல நீங்க தான் அந்த கஷ்டமே தெரியாம அவளை அன்போடையும் ஆதரவோடையும் அரவணைப்போடையும் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவளை தனியாக கொண்டு போய் அனாதை இல்லத்தில் சேர்த்தீங்கன்னா அவள் எதிர்காலம் என்ன ஆகும்? Nalamdana first staged their play for communities in and around Chennai. These regions in the north of Tamil Nadu were not as severely affected by the tsunami.
The positive audience response has encouraged Nalamdana to take the play to many locations further south, including Nagapattinam, the worst hit district. They have travelled from March to August of 2005, often collaborating with local NGOs doing relief work. We thought no, unless until a little bit of enthusiasm or a little bit of help through counseling or through appropriate channels to help them to come out of that kind of psychological trauma, it is difficult to talk to them about the other messages. Then we decided to really work with a group which could do this kind of thing in a very appropriate manner, in the sense, you know, through a medium which also carries a little bit of entertainment element and also messages about the true truth of tsunami, and also to understand some of the problems. We heard about this Nalamdana. It is doing this kind of theatrical performance in the tsunami villages. So we approached them whether they can help us to talk to the villagers. So now we've covered nearly 20 to 25 locations, and we see so many second level messaging that's needed. You can see the crowded temporary shelters that are built and which are still being used. So a lot of issues about health and hygiene, maybe even HIV/AIDS, maybe how to play safe, what to do next. So many messages that need to be done. So we are moving into second level. And if we had more money, we can do many more locations. We can really reach out and cover new areas where we have not gone before. The group is on their way to Rotary Nagar for tonight's performance, and Arivil is practicing his repertoire in the van. The team arrives early with all their equipment to set up and to get a feel of the community. A few of them scout around the village for local talent to participate in the cultural program before the play. முதல்ல ஒரு கூட்டத்தை மொபிலைஸ் பண்றதுக்காக இந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராம் யூஸ் ஆகும். வந்து உட்கார்ந்தோடனே நம்ம வந்து ஒரு விஷயத்தை மெசேஜை சொன்னோம்னா அது அவங்களால எவ்வளவு தூரத்துக்கு அவங்க எடுத்துக்கிறாங்கிறது தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுடைய அட்டென்ஷன் வந்து நம்ம பக்கம் வரணும். இப்போ சென்னை அப்படின்னு எடுத்தா சென்னையில் வந்து எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை கானா சாங். சென்னை கானா சாங் போட்டால் அவங்களுக்கு அதில் ஒரு குஷி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு குஷியில் வந்து அவங்க அப்படியே நம்ம பக்கம் வந்துடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வில்லேஜ் சைடு போனோம், எம்ஜிஆர் சாங். இன்றைக்கி எம்ஜிஆர் சாங் நீங்கள் எங்கே எந்த வில்லேஜ் போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போய் நீங்கள் ஒரு எம்ஜிஆர் சாங்னு போட்டிங்கன்னா அது இன்றைக்கும் மக்களால் மறக்க முடியாத ஒரு. அதே மாதிரி ஒரு வில்லேஜுக்கு போயிடணும்னா ஃபோக் சாங், கிராமிய பாடல், அந்த மாதிரி கிராமிய பாடல்கள், இந்த மாதிரி செலக்டட் சாங்ஸா நாங்கள் செலக்ட் பண்ணி போகிறோம். மீனுக்கு எல்லாம் செல்லம்மா, நாங்க சிந்த மீனி பேரவை போ.
சொல்லம்மா மந்திரோ வெண்கண் வாழை மாபல் கெழுத்தி கத்தாழை மந்திரோ வெண்கண் வாழை மாபல் கெழுத்தி கத்தாழை ஒரு வாழ் கோழி புறா செல்லம்மா நம்ம கவலை எல்லாம் தீருமடி செய்ய